நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான் வரும், அதுல ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். Hi guys, welcome back to our Sweetycdizzcreations. நீங்கள் இப்போ ப்ரிவியூவில் பார்த்த மாதிரியான ரெயின் ட்ராப் எஃபெக்ட் தான் கைன்மாஸ்டரில் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அலைட் மோஷன்லையும் நோட் வீடியோலையும் ரெயின் ட்ராப் எஃபெக்ட் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னடா ரெயின் ட்ராப் எஃபெக்டே வந்து அடிக்கடி போடுறோம் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து நிறைய அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அலைட் மோஷன் நோட் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். நோட் வீடியோ வந்து நிறைய மொபைலுக்கு வந்து சப்போர்ட் ஆகலை. ஸோ அவங்க வந்து அலைட் மோஷனில் எப்படி வந்து மேக் பண்ணுறது ரெயின் ட்ராப் எஃபெக்ட் அப்படின்ட்டு பார்த்து வந்து தெரிஞ்சுப்பாங்க. நிறைய பேர் வந்து நோட் வீடியோவும் அலைட் மோஷனும் யூஸ் பண்ணாமல் கைன்மாஸ்டர் யூஸராக கூட இருக்கலாம். ஸோ அவங்களுக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ. கைன்மாஸ்டர் யூஸருக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கைன்மாஸ்டர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கான லிங்க் இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நேற்று போட்ட வீடியோவில் வந்து 2 பேர் என்னமோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து இந்த கைன்மாஸ்டர் வந்து யூஸ் பண்ணுறப்ப அது வந்து ஸ்டாப் ஆகிடுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கான சொல்யூஷன் வந்து நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ வந்து கிரியேட் நியூ கிளிக் பண்ணிவிட்டு எந்த ரேஷியோ வந்து உங்களுக்கு வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 4.5 ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெயின் ட்ராப் எஃபெக்ட் வந்து எந்த இமேஜ் வச்சு இந்த மாதிரி வந்து ரெயின் ட்ராப் எஃபெக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இமேஜோட லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 2 பாக்ஸ் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்க்ரீனில் தான் வந்து கையால் இந்த மாதிரி தான் நம்ம மூவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கையால் வந்து இந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கோங்க. அந்த பிளாக் கலர் தெரியாத மாதிரி வந்து ஜூம் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் வந்து கரெக்டாக வந்து ஜூம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லேயர் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து எஃபெக்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு பேசிக் எஃபெக்ட் அப்படின்ட்டு இருக்கும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காசியன் பிளர் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸ்க்ரீனில் வந்து ஃபுல்லாக வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து பிளரோட ஸ்ட்ரென்த்து வந்து 2ல் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து 1ஆக வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. 2ல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து பிளரான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். ஸோ நீங்கள் வந்து சாங்கோட லிரிக்ஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. தென் ஆடியோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து Sweetycdizzcreations அப்படின்ட்டு டைப் பண்ணுறேன். ஓகே, டைப் பண்ணிவிட்டேன். ஓகேன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஃபாண்ட் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் நிறைய ஃபாண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்படி உங்களுக்கு வேணாம் அப்படின்னா அசட் ஸ்டோர்லேயும் நிறைய ஃபாண்ட் இருக்குது, அங்கே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்றதுல நான் இந்த ஃபாண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த பிளேஸில் வேணுமோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இன் அனிமேஷன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு வைப் ரைட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வைப் ரைட் அப்படின்ட்டு. அதை வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ 1லே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அகைன் வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு அவுட் அனிமேஷன் அப்படின்னு இருக்கும். அதில் போயிட்டு ஃபேடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி டெக்ஸ்ட் வந்துட்டு எண்டில் வந்து முடிகிறப்போ உங்களுக்கு வந்து அது அப்படியே ஃபேட் ஆகிடும். அது பார்க்க வந்து நல்லாயிருக்கும், அதுக்காண்டி தான், ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த டெக்ஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அதோட கலர் வந்து உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒயிட் கலரை தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இங்கே வந்து அவுட்லைன், ஷேடோ, க்ளோ அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து க்ளோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த எனேபிள்ன்றதை ஆன் பண்ணிவிட்டு அதோட கலர் வந்து எல்லோ கலரில் டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலரில் தான் செட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. இதோட ஸ்ப்ரெட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 30 கிட்ட இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதோட சைஸ் வந்து உங்களுக்கு எப்படி வேணும், பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அப்படின்றத செட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கரெக்டாக வந்து இதையுமே ஒரு 28ல் வந்து செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிட்டு டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. அலைட் மோஷனில் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இதை பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு சிசர் ஐக்கான் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேர்டாக வந்து ஸ்ப்ளிட்டட் ப்ளே ஹெட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து நம்ம மோஸ்ட் ஆஃப் வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் டெக்ஸ்ட் அனிமேஷனுக்கு. இதை வந்து கரெக்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இப்போ வந்து டிக் மார்க் கொடுத்துக்கலாம். செகண்ட் டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு அந்த க்ளோவில் போயிட்டு அந்த க்ளோவோட கலரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கலர் வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும் இந்த க்ளோ கலர். நம்ம அந்த ரெயின் ட்ராப் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த வீடியோ ஆட் பண்ணுறப்ப உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்ஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களோட ஆடியோவை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் ஆடியோ வந்து ஆட் பண்ணலை. இப்போ வந்து அந்த ரெயின் ட்ராப் வீடியோ வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து அலைட் மோஷனில் ரெயின் ட்ராப் எஃபெக்ட் வந்து எப்படி மேக் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த ரெயின் ட்ராப் டெம்ப்ளேட்டோட லிங்க் இருக்குது. அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தென் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அப்படியே பார்த்துடுங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெயின் ட்ராப் எஃபெக்ட் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மேக் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த சிசர் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கட் ஆகிடும். டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? கொடுத்துட்டு இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல செகண்டாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபில் ஸ்க்ரீன் ஆகிடும். டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அகைன் வந்து அந்த டெம்ப்ளேட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. க்ரோமோ கீ அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து எனேபிள் அப்படின்ட்டு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 28ல் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து 50ல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 15ட்டு செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே 0ல் ஆக்கிடுங்க. ஸோ 0ல் செட் பண்ணிவிட்டு டிக் மார்க் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அகைன் வந்து அந்த டெம்ப்ளேட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன் 3 கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பிரைட்னஸையும் சேச்சுரேஷனையும் வந்து நம்ம வந்து -100ல் வந்து ட்ராக் பண்ண போகிறோம். ஸோ 0ல் கொடுத்துருக்காங்களே அதை வந்து கரெக்டாக வந்து -100ல் வந்து செட் பண்ணிக்கோங்க. தென் சேச்சுரேஷனையும் -100. கான்ட்ராஸ்ட் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து சவுண்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் மியூட் பண்ணிக்கோங்க. 0ல் செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த க்ரீன் கலர்லாம் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ வந்து அந்த டெக்ஸ்ட்டும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த ரெயினில் வந்து இருக்க மாதிரி கரெக்டாக இருக்குது. ஓகேவா? ஓகே, நீங்கள் வந்து ஆடியோ வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு டெக்ஸ்ட்டும் வந்து லிரிக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கூகுள்லேருந்து கூட பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதான் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கலரும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபைனலி உங்களோட லோகோ வந்து செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ ரொம்பவே வந்து கைன்மாஸ்டர்லேயே நம்ம ரெயின் ட்ராப் எஃபெக்ட் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ அதுக்காண்டி தான் வந்து கைன்மாஸ்டர் யூசருக்காண்டி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஓகேவா? வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த சொல்யூஷன் வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஸோ கைன்மாஸ்டர் வந்து நிறைய வந்து லேக் ஆகுது, கீப் ஸ்டாப்பிங்கிற மாதிரி வந்துடுது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அது என்ன அப்படின்னா ஒரு மொபைலுக்கு ஒன்று சப்போர்ட் ஆகுது. ஓகேவா? நிறைய வேர்ஷன் வந்து சில பேருக்கு சப்போர்ட்டே ஆகலை. ஸோ உங்கள் மொபைலுக்கு என்ன வேர்ஷன் வந்து சப்போர்ட் ஆகுதுன்றதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கீப் ஸ்டாப்பிங் ஹேங் ஆகுது அப்படின்னா செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு எந்த ஆப் வந்து இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்கோ அந்த ஆப்பில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிளியர் டேட்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு அதோட டேட்டா வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கீப் ஸ்டாப்பிங் இந்த மாதிரி ஹேங்லாம் கொஞ்சம் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் கம்மியாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் வந்து கரெக்டாக இருக்கான்றது செக் பண்ணிக்கோங்க. ஸ்பேஸ் எல்லாம் கூட இந்த மாதிரி ஆகும். ஸோ ரீபூட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து ரீபூட் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த மாதிரி ஹேங் ப்ராப்ளம்லாம் வந்து குறையும். ஓகேவா? தென் உங்களோட ஃபோனுக்கு எந்த வெர்ஷன் வந்து சப்போர்ட் ஆகுதோ அதையே வந்து யூஸ் பண்ணுங்கள். இதான் வந்து என்னோட குட்டி சொல்யூஷன். இந்த வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.